பூமியில் பிறக்கும் எல்லா குழந்தைகளும் முதலில் மிகவும் சத்தமாக அழுது கொண்டே தான் பிறக்கிறது. அவர்களின் முதல் அறிமுகமே சத்தம்தான். நான் பூமியில் பிறந்து விட்டேன் என்று தங்கள் சத்தத்தின் மூலமாக பதிவு செய்து விடுகிறார்கள். இவர்களின் சத்தம்தான் மிகவும் விசேஷமானது. அந்த சத்தத்தை கேட்டவுடனே அங்கு இருக்கிறவர்களுக்கும் தங்கள் குடும்பத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது அந்த குழந்தையின் சத்தம். பிறந்த முதல் 4 மாதம் குழந்தைகள் தங்கள் அழுகையின் மூலமாகத்தான் அதிகமாக தங்கள் தேவைகளை வெளிப்படுத்துவார்கள். இதில் 7 விதமான அழுகையின் மூலமாக குழந்தைகள் தங்கள் தேவைகளை வெளிப்படுத்துகிறார்கள் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த 7 அழுகையின் குரல் என்ன? முதல் காலிங் கிரை, இரண்டாவது ஹங்க்ரி கிரை, மூன்றாவது பெயின் கிரை, நான்காவது பிசியாலஜிக்கல் கிரை, ஐந்தாவது ஸ்லீப் கிரை, ஆறாவது டிஸ்கம்ஃபர்ட் கிரை, ஏழாவது போர்ட் கிரை. இப்படி 7 விதமான அழுகையின் சத்தத்தின் மூலமாக தங்கள் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள். முதலாவது அழைப்பின் அழுகை. இதில் குழந்தைகள் கிட்டத்தட்ட 20 நொடிகள் சத்தமிட்டு அழைப்பார்கள். இவர்கள் அழைக்கும் சத்தம் அழுகையின் சத்தமாக தான் இருக்கும். நான் இப்பொழுது கூப்பிடுகிறேன், என்னை யாராவது வந்து பாருங்கள் என்று சொல்வது போல் இருக்கும் அந்த அழுகையின் குரல். இரண்டாவது பசியின் அழுகை. எனக்கு பசி எடுக்கின்றது என்று சத்தமிட்டு தன் அழுகையின் மூலமாக தெரிவிக்கிறார்கள் குழந்தைகள். மூன்றாவது வலியின் அழுகை. இந்த அழுகையின் சத்தம் நீண்டதாக இருக்கும், மிகவும் சத்தமாகவும் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். நான்காவது உடலியலின் அழுகை. அவர்கள் ஏதோ ஒன்றினால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக தங்கள் அம்மாவையோ அப்பாவையோ அழைக்கும் அழுகைதான் உடலியலின் அழுகை. தூக்கத்தின் அழுகை. எனக்கு தூக்கம் வருகிறது, என்னை தாலாட்டி தூங்க வைங்க என்று தங்கள் அழுகையின் மூலமாக அழைக்கும் சத்தம்தான் அந்த ஸ்லீப் கிரை. அசௌகரியத்தின் அழுகை. அவர்கள் படுக்கும் படுக்கையிலோ அல்லது அவர்கள் அணிந்திருக்கும் ஆடையிலோ எவற்றில் ஒன்றிலோ தொந்தரவு ஏற்பட்டால் உடனே தங்கள் சத்தத்தை அழுகையின் மூலமாக தெரிவித்து எனக்கு வந்து உதவி செய்யுங்கள் என்று கூப்பிடும் சத்தம் தான் டிஸ்கம்ஃபர்ட் கிரை என்று சொல்லுகிறார்கள். சலிப்பின் அழுகை. ஆமா, எனக்கு ஒரே போர் அடிக்கிறது, என்னை வேற எங்கேயாவது தூக்கி செல்லுங்களேன், என்னை தோளில் போட்டுக்கொண்டு சீராட்டுங்களேன் என்று அழகாக கூப்பிடும் சத்தம்தான் போர்டு கிரை. இப்படியாக 7 விதத்தில் குழந்தைகள் தங்கள் சத்தத்தினால் பதிவு செய்கிறார்கள் தங்கள் உணர்வுகளை. எல்லா அழுகையின் சத்தத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கதான் செய்கிறது. சிறு பிள்ளைகள் இருக்கிறாங்களா, சிறு பிள்ளைகள்னா ஒரு 2 to 4 அல்லது 0 to 2 அல்லது 0 to 3. ஓகே அங்கிள். 4 தான் கொஞ்சம் விவரம் வரும், கொஞ்சம் விவரம் தெரியும்ல. ஆமா. 0 to 3. ஸோ 0 to 3 வந்து அழுகை மூலமாக தான் அவங்களுடைய ஒரு மொழியை வெளிப்படுத்தி காட்டுறாங்க. ரைட்டா? ஏன்னா அவங்களுக்கு அது சொல்ல தெரியல. ஸோ இப்போ ஒரு வலி வந்தா பிள்ளைங்க அழுவாங்க. கண்ணீர் வந்து மொழி, வலி மொழி,
அழுகை மொழி. மொழி. ரைட்டா? ஆமாங்க அங்கிள். ஸோ அவங்க எதுக்கு அழுகிறாங்க நமக்கு தெரியாது. கண்டிப்பா. குறிப்பா கை குழந்தையா இருக்கும் பொழுது அது ஒஸ்ட். ஆமா. எதுக்கு தான் அழுகுறாங்க நம்மளாம் கெஸ் பண்ணணும். பசியோ. இப்பொழுதும் குழந்தைகளின் அழகான சத்தத்தை ஒரு தொகுப்பாக பார்க்கலாமா? இந்த எல்லா சத்தத்திலும் தாண்டிய ஒரு புதுமையான ஒரு அற்புதமான காரியத்தை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். குழந்தையின் அழுகையின் சத்தத்தையும் சிரிப்பின் சத்தத்தையும் ஆயுதமாக மாற்றும் நம் தேவனின் அற்புதமான சித்தத்தை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? சொல்லுங்க. இறைவனுடைய காதுல இவங்க எதுக்கு அழுகுறாங்கன்னு அவருக்கு அது நல்லா புரியும். ஆறறிவுள்ள மனுஷனே இவ்வளோ ஞானத்தோட இவ்வளவு பண்ணுவான்னா அந்த ஞானத்தை படைத்த கடவுள் அவருக்கு தான் இந்த அழுகையின் அர்த்தம் என்னன்னு அவருக்கு தெரியும். மத்தேயு 21. மத்தேயு 21:1 15வது வசனம் என்ன சொல்லுது? அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் கண்டு கோபமடைந்து. இப்போ இந்த பிள்ளைகள் என்ன பண்ணாங்கன்னு சொல்லுது? ஆர்ப்பரித்தார்கள். ஆர்ப்பரித்தார்கள். ஆனா கிரேக்க மொழியில இருந்து அப்படி வரல. என்ன சொல்ற? கிரேக்க மொழியில இருந்து எப்படி இருக்குன்னா அவர்கள் அழுதார்கள். அழுதார்கள். ஏன்னா அந்த ஜீரோல இருந்து தாய்மார்கள் தான் பிள்ளைங்களை தூக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அதுல வந்து கிரையிங், அழுது கொண்டிருந்தார்கள் பிள்ளைகள் ஆர்ப்பரித்தார்கள். ஆனா அவங்க அழுது கொண்டிருந்தத சும்மா பாடிட்டு இருந்தா யாருக்காவது கோவம் வருமா? கோவம் வராது. சந்தோஷமா பாடுறாங்க. ஆர்ப்பரித்தனால இவங்க அழுது கொண்டு கத்துனால தானே வச்சு வந்திருக்குது. அடுத்த 14ல என்ன நடக்குது? 16ல அவரை நோக்கி இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர். சிறுவர்களின் செயல்களையும் அவர்கள் கூச்சல்களையும் பார்த்தீரா? ஆமா, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். இவர்களை அமைதியாக இருக்க சொல்லலாமே, ஏன் இவர்கள் கூச்சலிடுகிறார்கள்? இவர்கள் தான் ஆண்டவரை துதிப்பார்கள். ஏசாமிக்கு அவருக்கு பாரு, அவர் காதுல அந்த சத்தத்தை, அழுகின் சத்தம் கேட்டோன்னே அவருக்கு அது வியாக்கியம் ஆயிடுச்சு, புரிஞ்சிருச்சு. இது இந்த சத்தத்துடைய அர்த்தம் என்ன. உடனே என்ன சொல்றாரு? ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர்.
சங்கீதம் 8:2 கோட் பண்றாரு. ஆமா ஆ? ஆமா அங்கிள். அப்ப அதுல வந்து ஒரு வல்லமை புறப்படுகிறத அவரு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சுக்கிட்டார். அந்த வல்லமை தான் இவங்களை போய் டிஸ்டர்ப் பண்ணுது. இப்போ ஓகே. அந்த பவர், ம் அவங்க துதியில இருந்து வெளிப்பட்ட பவர், ம் அது இப்போ இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. பின் ஏன் தயக்கம்? குழந்தைகளின் சத்தத்தை இயக்கும் அற்புதமான தேவனுடைய சேனையில் ஒரு யுத்த வீராங்கனையை பார்ப்போமா? பிரைஸ் தி லார்ட். என் பேர் ஹெச்சியா. என்னோட பேபி நேம் ஹேசல் ரெபேக்கா. இவங்களுக்கு வந்து 1 year 5 months ஆகுது. ஸோ ஆண்டவர் எப்படி மகத்துவமான காரியங்களை எங்கள் 2 பேரோட வாழ்க்கையிலேயே செஞ்சுருக்காங்க, அது மாதிரி எந்த அளவுக்கு ஆண்டரோட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுதுன்ற விஷயத்த நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு ஹேசல் ரெபேக்கா எப்படி வந்தாங்க அப்படின்னா, ஒரு நாள் ராத்திரி நான் ப்ரேயர் பண்ணிட்டு படுத்திருந்தேன். கல்யாணம் ஆகி 1 yearல ரொம்ப அப்செட்டாக படுத்திருந்தப்போ திடீர்னு ஒரு நாள் ஏஞ்சல் வந்தாங்க. வந்து என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணாங்க. ஸ்மைல் பண்ணோடனே எங்கேருந்து அது போச்சுன்னு தெரியல, என்னோட ஹார்ட்டில் இருக்கிற அவ்வளோ பேர்டனும் திடீர்னு காணாமல் போயிடுச்சு. ஸோ அடுத்த நாள் நான் ப்ரெக்னென்ட் பாசிட்டிவ்னு சொல்லி விஷயத்தை கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த நாள் முதற்கொண்டு என் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. ஸோ ப்ரெக்னன்சி பாசிட்டிவ்ன்ற விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே தென் அதுக்கு பிறகு ரெகுலராக நான் வந்து வயிற்று மேலே கையை வச்சு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு பிறகு 8 months நல்லா நார்மலாக இருந்தது ப்ரெக்னன்சி பீரியடில். ஸோ 9th month திரும்ப மெடிக்கல் காம்ப்ளிகேஷன் லைட்டாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பிபி ஷூட்டப் ஆகிடுச்சு. நான் ஏகப்பட்ட மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் மத்தியில் ஆண்டவர் கிருபையாக மே 13 2019 ஏசப்பா வந்து எனக்கு ஹேசல் ரெபேக்காவை கொடுத்தாங்க. ஸோ பிறந்த நாள் முதற்கொண்டு இம்மட்டுமா ஆண்டவர் கிருபையாக பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ பிறந்த நாள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுலேருந்து ஃபஸ்ட்டு 1 week என்னால் கரெக்டாக அப்சர்வ் பண்ண முடியல. அதுக்கு பிறகு நான் நிறையா டிஃப்ரென்சஸ் நான் பேபி கிட்ட பார்த்தேன். அவள் பாடியை அசைக்கிறது முதற்கொண்டு எல்லா விஷயத்துலேயும் ஆண்டவரை ஆண்டவரை வந்து மகிமைப்படுத்துகிற மாதிரியே தான் நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து காலை அசைக்கிறதுலேருந்து ஒரு ஸ்டேஜஸ், பேபி ஸ்டேஜஸ், உட்கார்றது, தவழ்கிறது, நடக்கிறது, ஒரு ஸ்டேஜஸ்லேயும் ஸோ ஆண்டவர் மகிமையாக பிள்ளைய நடத்திட்டு வந்தார். ஸோ பேபி 2 months வரைக்கும் திடீர்னு ராத்திரி எழும்பி பயங்கரமாக அழுவா. கரெக்டாக ராத்திரி தான் எழும்பி அழுவா. ஸோ சவுண்டு கேட்ட உடனே எல்லாருமே எழும்பி போய் பார்த்தா அவள் வந்து வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிற விஷயத்த பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே ஸ்டண்ட் ஆகிட்டோம். எங்களால் எதுவுமே ரியாக்ட் பண்ண முடியல.
எனக்கு மட்டும் கரெக்டாக ரெக்கக்னைஸ் பண்ண முடிஞ்சு ஷீ இஸ் டூயிங் வார்ஃபேர்ன்ற மட்டும். ஸோ அதனால நான் அவளை டிஸ்டர்ப் பண்ணலை. அவள் முடிக்கிற வரைக்கும் ஐ வாஸ் ஜஸ்ட் சிட்டிங் அண்ட் ஐ வாஸ் ப்ரேயிங் அலாங் வித் ஹர். ஸோ அதுக்கு பிறகு அது முடிஞ்ச உடனே இது வந்து எவ்ரிடே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்ரிடே கரெக்டாக ஒரு 11:30க்கு பிறகு இல்லை ஃபேமிலி ப்ரேயர் முடிஞ்ச பிறகு அவளா போய் அவளா ப்ரேயர் பண்ணுவா, அவளா வர்ஷிப் பண்ணுவா, அவளா பாட்டு பாடுவா. ரொம்ப பார்க்க அப்படியே அமேசிங்காக இருந்த விஷயங்கள் வந்து என்னால் இன்ன வரைக்கும் வந்து ஆண்டவர் எவ்வளோ பெரிய கிருபை என் பிள்ளைக்கு கொடுத்துருக்காருன்ற விஷயத்த ஆண்டவர் வந்து குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணுகிறாருன்ற விஷயம் என்னோட குழந்தைக்கு நடக்கிறத பார்க்குறபொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது மாத்திரம் இல்லை, திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு, டிவியில் வந்து பாட்டு ஓடிட்டுருக்கு, எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம். அந்த பாட்டு ஓடிட்டுருக்கு. வீட்டில் எல்லாருமே அந்த பாட்டை ஹம் பண்ணிகிட்டே இருந்தோம். திடீர்னு பார்த்தா சாஷ்டாங்கமாக விழுந்துட்டா. விழுந்தோடனே எங்களுக்கு ஆடி போயிட்டோம். நம்ம கண்ணுக்கு தெரியல, அதனால நம்மளுக்கு அந்த பய உணர்வு சில டைம் இருக்க மாட்டுது. ஆனால் குழந்தைங்க பார்வையில் ஆண்டவர் நிற்கிறாரு, எல்லாமே அவள் கண்ணுக்கு தெரிஞ்சு திடீர்னு சாஷ்டாங்கமாக விழுந்த உடனே எல்லாருமே ஒரு மாதிரி ஆயிட்டோம். ஸோ அந்த நாள் முதற்கொண்டு ஒரு பய பக்தி வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. எப்பொழுதும் இந்த குழந்தையின் மூலமாக எங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஒரு பயபக்தி விருத்தியாகி, ஸோ எப்பொழுதும் ஆண்டவர் உலாவி கொண்டு இருக்கிறார் அந்த உண்மையை நாங்கள் மனசார உணர்ந்து அதுக்கு தகுந்தப்பில் நாங்கள் வந்து ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ குடும்பத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள், பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் இவ இன்னும் சொல்ல போனால் எனக்கு ஒரு நல்ல ப்ரேயர் கம்பேனியனாக கூட ஹேசல் ரெபேக்கா இருக்காங்க. நான் எப்பப்பெல்லாம் ப்ரேயர் பண்ணுறேனோ கூட வந்துடுவாங்க. வந்துட்டு எனக்கு ப்ரேயர் பண்ண ஹெல்ப் பண்ணுற மாதிரியே எனக்கு இருக்கும். சில டைம் அப்செட்டாகி நான் ப்ரேயர் பண்ணுறப்போ என் கூட உட்காந்துக்குருவாங்க. நான் பாட்டு பாடுறப்ப கூட சேர்ந்து பாடுவாங்க. ஆண்டவர் இந்த பிள்ளையின் ஆண்டவர் வாயிலே உடைய பழத்தை அதிகமாய் உண்டு பண்ணுவீராக. அப்பா உடைய திட்டத்தை இன்னும் அதிகமாய் தெளிவாய் ஆண்டவரை நீ காண்பி தரல வேண்டுமா ஜெபிக்கிறேன் சுவாமி. 1 மாதம் ஒரு 6 மாதத்துக்குள்ளேலாம் இந்த பிள்ளைய வந்து தூங்குற விஷயத்தில் தூங்குறதுக்கு நான் பாட்டு படிப்பேன். நான் பாட்டு படித்தாவே நல்லா தூங்குவேன். 2வது ரொம்ப அழுகிறம்போது ஒரு சில பாட்டுகளை படிக்கிறம்போது வந்து பாட்டை கவனிச்சுட்டே இருந்தால் அந்த பிள்ளை நல்லா தூங்கிடும். அவங்க அம்மா கூட ஆட்டி தூங்க வைக்க முடியாது, நான் தூங்க வச்சுருவேன். 2வது இயற்கையாகவே மியூசிக் போட்டு சுதியோடு அந்த பிள்ளைக்கு பாட்டு படிக்கிறபோது அதே இன்வால்வ்மெண்ட் ஆகி உடனடியாக என்ன செய்யணும்னா அந்த பிள்ளைக்கு பாட்டு தெரியாட்டி கூட சவுண்டு பாட்டு படிக்கிற மாதிரியே சத்தம் கொடுத்துட்டு அதிகமாக இன்வால்வ்மெண்ட் ஆகி பக்தி விருத்தியாக நமக்கே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு கூட அந்தளவுக்கு அந்த ஒரு டீப்பான ஒரு இது இருக்காது. அந்தளவுக்கு இந்த பிள்ளை டீப்பாக வந்து பிள்ளை வந்து ஆண்டவரோடு பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கோடு அந்த பிள்ளை தூங்கும். எழுந்திருந்தோடனே அதே நேரத்தில் ப்ரேயர் விஷயத்தில் அல்லையா சொல்ல தெரியாட்டும் கூட கை 2 தூக்கிடும், ஆமேன்னு சொல்லுவோம். அந்த பிள்ளை பிறந்தது முதல் 2 மாதத்துல இருந்தே அந்த பிள்ளை நல்ல ஒரு ஆவிக்குரிய ரீதியில் வளர்கிறத நான் பார்த்தேன். திடீர்னு கட்டில் படுத்திருப்பா, நான் பாட்டு பாடுவேன், அல்லேலூயா ஸ்தோத்திரன்னு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே குதிப்பா, கை காலெல்லாம் அப்படியே ஆட்டும் போது டிவியில் பாட்டு போட்டாலே அப்படியே உடம்பெல்லாம் குதிப்பா. நாங்கள் ஃபேமிலி ப்ரேயர் ஜெபிக்கும் போது அவளும் சேர்ந்து உடம்பெல்லாம் அப்படியே கை காலெல்லாம் போட்டு நல்லா ஆட்டுவா, கை தட்டுவா. அதை பார்த்து அப்படியே படிப்படியாக ஒரு 2 மாதம் 3 மாதம் 4 மாதம்னு வளர்ந்து வரும்போது அவளுக்குள்ள நிறைய மாற்றத்தை நாங்கள் பார்த்தோம். ஏசப்பா கிட்ட நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன், ஆண்டவரே உங்கள் சித்தம் இந்த பிள்ளையோட வாழ்க்கையில் எப்படி நிறைவேறும், நீங்கள் என்ன சித்தம் வச்சுருக்கீங்க, நான் எப்படி இந்த குழந்தைய வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாரப்பட்டு ஒரு ராத்திரி நான் ஜெபிச்சுட்டு இருக்கப்போ திடீர்னு ஒரு தரிசனத்தை பார்த்தேன். குழந்தை அப்போ தூங்கிட்டு இருந்தாங்க. 4 சுருள் உள்ளே இருந்தது. ஆண்டவர் சொன்னார், ஒரு சுருளாக நீ கமாண்ட் பண்ண அப்படின்னு சொன்னார். அப்போ நான் கமாண்ட் பண்ணுறேன், இயேசுவின் நாமத்தினால அந்த சுருள் வெளியே வரட்டும் அப்படின்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணும். ஒரு சுருள் மட்டும் மேலே வந்தது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்க்ரால் மேலே வந்தோடனே அந்த ஸ்க்ரால் வந்து கோல்டன் கலரில் இருந்தது.
ஸோ அந்த நிறைய உள்ள வந்து இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் மாதிரி நிறைய லெட்டர்ஸ் இருந்தது. பட் என்னால் அதை வந்து ரீட் பண்ண முடியல, அது கரெக்டாக ரெக்கக்னைஸ் பண்ண முடியல அது என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், அது மூலயமா ஆண்டவர் பெரிய அடையாளங்களை பிள்ளையின் மூலயமா செய்ய போகிறாங்கன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதுக்கு பிறகு என்னென்ன டிஃப்ரென்ஸ் நான் பார்த்தேன் அப்படின்னா, ஷி ஸ்டார்டட் ப்ரேயிங் ஃபார் அதர்ஸ். ஸோ வீட்டில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. என் மேலே கை வைப்பா, அவங்க அப்பா மேலே, தாத்தா மேலே, பாட்டி மேலே, எல்லார் மேலேயும் கை வச்சு ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கு பிறகு நான் அந்த டிஃப்ரென்ஸை பார்த்தேன். டிவி நாங்கள் பார்க்கும்போது ஏஞ்சி டிவியில் ஒரு சில ப்ரேயர் நடக்கும்போது லாஸ்ட் மூமெண்ட்டில் அந்த பிள்ளை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுன்னே தெரியல. அந்த ஆமேன்னு சொல்லக்கூடிய ஒரு டைமில் வந்து அந்த பிள்ளையை வாலண்டரியாக ஆமேன்னு சொல்லணுன்ற ஒரு கருத்தில் அந்த பிள்ளை ஆமேன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு டேலண்ட்டாக அந்த பிள்ளை இருக்குது. எங்களுக்கே ஒரு ஆச்சரியமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மேலும் அந்த பிள்ளை விஷயத்தில் சந்தோஷமான காரியங்கள் என்னென்னா, பக்தி விருத்தி அதை வளருதுன்ற ஒரே காரியம் எங்களுக்கு மிக சந்தோஷம். இந்த குழந்தை பக்தி விருத்தியாக வளர்றதை பார்த்து சந்தோஷம், மிகவும் பக்தியாக இருக்கிறதுனால எங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான காரியம். அதுக்கு பிறகு த வே ஷி ஸ்டார்டட் வர்ஷிப்பிங் வாஸ் டிஃப்ரெண்ட். அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸை நான் நல்லாவே பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு யூதராஜ சிங்கை வந்து அவளுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்த மாதிரி பார்த்தேன். அவளோட பெட்டனிமல் வந்து ஒரு யூதராஜ சிங்கமாக நான் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அந்த ட்ரீம் வந்து நான் பார்த்துட்டு காலையில் திடீர்னு எழுப்பி பார்த்தா ஷி வாஸ் ஸ்லீப்பிங். நான் அது உண்மையாலுமே நினச்ச மாதிரி இருந்தது. பெரும்பாலும் அந்த பிள்ளையை நான் தான் வளர்ப்பேன். குளிக்கும் போது, சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம், நீ பகஞ்சனையும் பழிகாரனையும் அடக்கி போடும்படியாகத்தான் இந்த உலகத்தில் நீ பிறந்திருக்க, ஆண்டவர் உன்னை அதுக்கு தான் அந்த உலகத்தை அனுப்பியிருக்கிறாரு. அந்த வசனத்தை சொல்லி சொல்லி நான் கொடுப்பேன். பகஞ்சனையும் பழிகாரனை அடக்கி போடும்படியான பட்டயத்தை கர்த்தர் உன் வாயில் வச்சிருக்கிறான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தை சொல்லி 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 அதிகமாக நான் தான் அந்த பிள்ளைய பார்த்துக்கிறேன். அவங்க அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, காலேஜுக்கு போயிடுவாங்க, நான் தான் அந்த பிள்ளைய வளர்க்குறது. ஒவ்வொரு நாளும் அந்த வசனங்களை சொல்லி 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 கொடுத்து நான் வளர்ப்பேன். அதே மாதிரி அந்த பிள்ளை நல்ல ஒரு ஆவின் அபிஷேகத்தை நிரம்பி பிள்ளை வளர்ந்து வருது. இன்னும் கர்த்தர் அந்த பிள்ளையை கொண்டு பெரிய காரியங்களை செய்யணும். பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போடும்படியான தேவன் வந்து எப்படி குழந்தையின் வாயில பலன் உண்டு பண்ணுகிறான்ற விஷயத்த நான் சொல்ல போறேன். இவங்க எப்படி வார்ஃபேர் ஸ்டார்ட் பண்றாங்க, ஆவிக்குரிய யுத்தம் எப்படி பண்றாங்கன்ற விஷயத்த நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். ஸோ ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு இவங்க வர்ஷிப் பண்ணுவாங்க. வர்ஷிப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவ்வளோ அறியாம சத்தங்கள் வந்து உண்மையாலுமே ரொம்ப ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பிச்சிருவா சில டைமு. ஸோ பிசாசை எப்படி முறியடிக்கிறான்ற விஷயத்த என் கண்ணால் பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அடிஷ்னலாக பார்த்தோம்னா அது எனக்கும் பயங்கரமாக ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ நானும் வார்ஃபேர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பிசாசனோட கிரியைகளை அழிக்கும்படி ஆண்டவர் வந்து ஹேசல் ரெபேக்காவை ஒரு பாத்திரமாக தெரிந்து கொண்டாருன்ற விஷயத்தை நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, நாம் எல்லாருமே பிசாசை நம்ம அழித்து ஆண்டவருக்காக வழியை நம்ம ஆயத்தம் படுத்தியே ஆக வேண்டுன்ற விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆண்டவருடைய அபிஷேகத்தில் நிரம்புறதும், நாங்கள் பாட்டு பாடும் போதும், டிவியில் பாடும்போதும், செபிக்கும் போதும் அப்படியே நிறைய ஒரு அதிசய மாற்றத்தை நாங்கள் பார்த்தோம். அந்த பிள்ளைகள ஒரு அபிஷேகத்தை நாங்கள் அதை பார்த்தோம். அது பின்னாடி ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆகும்போது உட்கார ஸ்டேஜ், நடக்கிற ஸ்டேஜ் வரும்போது சாஷ்டாங்கமாக விழுந்து டிவியில் ஜெபிக்கும் போது நாங்கள் தான் சாஷ்டாங்கமாக விழுந்து ஜெபிக்கிறதும், துணி எடுத்து முக்காடு போட்டு என் கையை எடுத்து அவள் தலை மேலே அப்படி வைக்க சொல்லுவாள், ஜெபிக்க சொல்லுவாள். அவளே வந்து எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தாத்தா பாட்டி ஜெபம் பண்ணுமான்னு சொன்னோன்னே ஓடி வந்து எங்கள் தலை மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுவா, ஆராதிப்பா. நல்ல ஒரு பாட்டு பாடும்போது கீபோர்டை போய் அந்த கீபோர்டு ப்ளே பண்ணி ஆராதிப்பா. இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்குள்ளே ஒரு ஆண்டவருடைய பயம் எங்களுக்குள்ளே வந்துருச்சு. இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் இந்த குழந்தைகள் பாலகர் மூலமாக சங்கீதம் 8:2 அந்த வார்த்தையின்படி இப்போ பாலகர் வாயினால் துதி உண்டாகின அந்த வார்த்தை எவ்வளவு உண்மையாக அந்த நாட்களில் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுக்குறாருன்னு சொல்லி எங்களுக்குள்ளே ஒரு தெய்வ பயத்தை ஆண்டவர் அந்த பிள்ளை மூலமாக நாங்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டோம். இன்னும் ஆண்டவர் அதிகமாக அந்த பிள்ளை ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர வேண்டும் என்று நாங்கள் அதிகமாக செபித்து கொண்டு இருக்கிறோம். பேபி வந்து நான் கன்சீவாக இருக்கிறப்போ 2 months இருக்கிறப்போ திடீர்னு ஒரு நாள் ராத்திரி ப்ரேயர் பண்ணிவிட்டு வயிற்றில் கை வச்சு ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் தூங்கிட்டேன். திடீர்னு ஒரு செயின்ட் வந்தாங்க. ஸோ உனக்கு பிறக்க போகிற குழந்தை ரொம்ப விசேஷமானது, நீ அந்த ஆண்டவருக்கென்று விசேஷமாக நீ வளர்த்தாகணும் அப்படின்னு சொல்லி அந்த செயின்ட்டு சொன்னாங்க. ஸோ அதுக்கு பிறகு நான் ரொம்ப சீரியஸாக அதை யோசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு
ரொம்ப சீரியஸாக டெய்லியும் வயிற்றுல கை வச்சு, நீ ஆண்டவருடைய தீர்க்கதரிசி, நீ ஆண்டவருக்கென்று யுத்த சேனையா நீ புறப்பட்டு சாத்தானை அழிச்சு ஆண்டவரோட வருகைக்கு நீ வழியை நீ ஆயத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு வயிற்றுல டெய்லி கை வச்சு நான் ஜோம் பண்ணிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி குழந்தை வெளியே வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் சத்ருவை அவள் அழிக்க முழு மனதோடு முழு பலத்தோடு அவள் போராடுறத நான் கண்ணால் பார்க்குறப்போ ஆண்டவரோட நாமம் மட்டுமே மகிமைப்படும். இப்படிப்பட்ட மிகப்பெரிய மகா தேவனுடைய திட்டத்தில் உங்களுடைய குழந்தைகள் இணைந்து சாத்தானை அழிக்கும் சேனை தலைவரின் வீரர்களாக எழும்பும் காலம்தான் இது. ஆராரோ ஆரிராரோ என்று தாலாட்டு பாடும் காலம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். இதோ உனது சத்தத்தை தான் தனது ஆயுதமாக மாற்றப் போகிறார். சாத்தானின் கர்ச்சனையை அடக்குகிற திட்டத்தை உன் மூலமாக தான் செயல்படுத்த போகிறார் என்று பெற்றோர்கள் வளர்க்கும் காலம் வந்துவிட்டது.